வைக்கும் அணி அதுவும் வெற்றிக்கான பணி பலத்துறையின் சாதனை அவன் பெயர் நாசர் ரசனி. அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தேசிய கல்வி தொடர்பான முழுமையான வழிகாட்டல் ஆலோசனைகளை நாம் நாசர் நெட்வொர்க்கினூடாக இலவசமாக வழங்க தீர்மானித்துள்ளோம். தேசிய கல்வியற் கல்லூரிக்கு விண்ணப்பிப்பது எவ்வாறு, பாடங்களை எவ்வாறு தெரிவு செய்வது, தேசிய கல்வியற் கல்லூரி நேர்முக பரீட்சையை கொண்டு செல்லக்கூடிய ஆவணங்கள், தேசிய கல்வியற் கல்லூரிக்கு தெரிவு செய்யப்பட்டோர் பெயர் பட்டியல், பிணை முறிவு ஒப்பந்தத்தை எவ்வாறு நிரப்புவது போன்ற தேசிய கல்வியற் கல்லூரி தொடர்பான அனைத்து தகவல்களையும் நாம் நாசர் நெட்வொர்க் வாட்ஸ்அப் குரூப்பினூடாக உங்களுக்கு முற்றிலும் இலவசமாக வழங்கினோம். எனவே கீழுள்ள டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்து நாசர் நெட்வொர்க் வாட்ஸ்அப் ගෲපිල් ඉணைந்து கொள்ளுங்கள். ජාතික අධ්‍යාපන විද්‍යාපීඨ සඳහා අයදුම් කරන්නේ කෙසේද? කෝස් තෝරාගන්නේ කෙසේද? ඉන්ටර්විව් සඳහා දෙගණ යා යුතු ලියකියවිලි. බෝන් ෆෝම් පුරවන්නේ කෙසේද? ජාතික අධ්‍යාපන විද්‍යාපීඨයට අදාළ සම්පූර්ණ මඟ පෙන්වීම සහ උපදෙස් සිංහල හා දෙමළ භාෂාවලින් වීඩියෝස් නාසරස නෙට්වර්ක් YouTube channel අරහා නොමිලේ ලබා දීමට තීරණය කර ඇත. සියලු දෙනා අපගේ YouTube channel එක subscribe කරලා නැත්නම් පහත link එක click කරලා channel එක subscribe කරලා අසල ඇති bell icon එක click කරන්නට අමතක නොකරන්න. ඔබට අඛණ්ඩ videos පිළිබඳ notification ලබා ගත හැකියි.